வணக்கம், வெல்கம் டு tastytawa. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காலையில் டிஃபனுக்கும் மதிய சாதத்துக்கும் சூட் ஆகிற மாதிரியான ஒரு ஈஸியான பருப்பு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனை சூடு பண்ணி 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த துவையல் காலையிலேயே அதிக அளவில் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா காலையில் டிஃபனுக்கும் சூட் ஆகும், மதியம் சாதத்துக்கும் சூட் ஆகும். நெய் உருகினதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறோம். அது கூட 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கிறோம். சிறு தீயில வதக்கி விட்டுக்கோங்க. இந்த துவையல் சாதம் மிளகு ரசத்தோட ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். மிளகு ரசத்தோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி 4-5 வரமிளகாய், 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பருப்பு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ 1 இன்ச் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன்ல இருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் துருவலோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். 1 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ தேங்காயெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். இது கூட ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஆற விட்டுருங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்கான துவையலாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த துவையல் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காரம் கம்மியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த துவையல். இப்போ நம்ம சீசன் பண்ணிக்கலாம். எண்ணெய் தாளித்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து சீசன் பண்ணிக்கோங்க. சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னொரு ரெசிபியில் மீட் பண்ணலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.